welcome to our YouTube channel. And in the video about Amazon rainforest and El Dorado part 2 தான். part 1 நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருந்தேன். இது part 2. part 1ல நம்ம Amazon rainforest பத்தி மட்டும் பார்த்திருந்தோம். and part 2ல இப்போ El Dorado பத்தி பார்க்க போறோம். El Doradoனா தங்க நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல இந்த தங்க நகரத்தை கண்டுபிடிச்சது யாருன்னா யூரோப்பை சார்ந்த ஒரு அரசர் தான். அவரு அந்த தங்க நகரத்தை கண்டுபிடிச்சாரு. அதாவது எல்டோராடோ அப்படின்ற ஒரு நகரம் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சு சொன்னது யூரோப்பை சார்ந்த ஒரு நபர் தான். ஆக்சுவலி அவர் ஒரு யூரோப்பியன். அவர் பேரு ஜுவான் மார்டினஸ். அவர் அரசாங்க படை இருக்குல்ல, அதில் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது ஒரு சின்ன தவறுனால கடலே தூக்கி போட்டாங்க. ஸோ அவர் கண்ணை திறந்து பார்க்கும்போது இருந்த இடம் தான் இந்த எல்டோராடோ. அப்போ இந்த பிக்சர் காட்டுறேன். இதுதான் ஜுவான் மார்டினஸ். இதுதான் எல்டோராடோ பற்றி சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி இவர் மரண படுக்கையில இருக்கும்போது இந்த மாதிரி எல்டோராடோ அப்படின்ற ஒரு நகரம் இருக்கு அப்படின்றத சொல்லிட்டும் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம எல்டோராடோ பத்தி ஒரு புக்கும் எழுதி வச்சிருக்காரு. இவர் எழுதி வச்சதுக்கு அப்புறமா நிறைய அரசர்கள் 17-18 செஞ்சுரியில அந்த நகரத்தை தேடி போக ஆரம்பிச்சாங்க. ஆனா போனவங்க யாரும் இன்னும் திரும்பி வந்ததே இல்லையா. அண்ட் தென் இந்த தங்க நகரத்தை பத்தி சொல்லணும்னா முதல்ல அந்த அரசர் ஆக்சுவலி ஒரு ஜென்ரேஷன் முடிஞ்சு இன்னொரு ஜென்ரேஷன் அரசர் ஆகும்போது டைரக்டா அவங்கள அரசர் ஆக விட மாட்டாங்க. அதுல ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய குகை இருக்கும். அந்த குகையில அரசன், அதாவது அடுத்த ஜென்ரேஷன் அரசனை போட்டு அழைச்சு வச்சிருவாங்க. இளவரசனை போட்டு அழைச்சு வச்சிருவாங்க. அந்த இடத்துல சாப்பாடோ தண்ணியோ இல்ல ட்ரெஸ் கூட இல்லாம 4 நாளைக்கு அந்த குகையில அடைச்சு வச்சிருப்பாங்க. 4 நாள் கழிச்சு அப்படி அந்த அரசன் வெளில வந்துட்டாருன்னா என்ன பண்ணுவாங்க, இது அதுக்கு சார்ந்த மரியாதை எல்லாத்தையும் கொடுத்து வரவேற்பாங்க. ஒரு தங்க கப்பல்ல வச்சு லேக்குக்கு நடுவுல கூட்டு போவாங்க. முதல்ல அவரு மேல, அந்த அரசர் மேல களிமண்ணை பூசிட்டு தங்கம் இருக்குல்ல, தங்க மனிதர் மாதிரி தங்கத்தை வச்சு பாலிஷ் பண்ணுவாங்களாம். நிறைய தங்கம்லாம் போட்டு விட்டு அந்த தண்ணிக்குள்ள இறங்குவாங்க. இறங்கும் போது கோல்டன் மனிதனா இறங்குறவரு எந்திரிக்கும் போது அந்த தண்ணியில முக்கி எந்திரிக்கும் போது ஒரு சாதாரண மனுஷனா வெளில வருவாரு. அண்ட் தென் எல்டோராடோ அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுக்கான ஆதாரம் என்னன்னா, ஒரு நாட்டை சார்ந்த ஒரு கம்பெனி அமேசான் ரெயின் ஃபாரஸ்டுக்குள்ள ஒரு லேக் இருக்கும் இல்லையா, அந்த லேக்ல நிறைய பாண்டா தங்கம் எடுத்திருக்காங்க. நிறைய தங்கத்தை எடுத்திருக்காங்க. ஆக்சுவலி ஒருத்தவங்களுக்கு 1000 மேலேயே கிடைச்சது. இன்னொரு கம்பெனி செகண்டா தோணும் போது அவங்களுக்கும் கிடைச்சது. பட் தேர்ட் கம்பெனிக்கு தான் கொஞ்சம் கம்மியா கிடைச்சது. ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம், சில கம்பெனி எல்லாம் அந்த இடத்துக்கு போவாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போய் அந்த ஃபாரஸ்ட் எல்லாம் டிஃபாரஸ்டேஷன் பண்ணி அங்க கம்பெனி எல்லாம் ஆரம்பிப்பாங்க, ஃபேக்டரிஸ்லாம் ஆரம்பிப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி ஒரு லேக்கை தோண்டி எடுக்கும்போது தான் அவங்க தங்கம் எடுத்திருக்காங்க. இந்த மக்கள் பேர் என்னன்னா முயிஸ்கான்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் அண்ட் எல்டோராடோ பார்ட் 1ல அமேசான் ரெயின் ஃபாரஸ்டுக்கு எப்படி, அதாவது இந்த தனிப்பட்ட ஃபாரஸ்ட் இருக்கு இல்லையா, இதுக்கு எப்படி அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்னு பேர் வந்துச்சு, அமேசான் எப்படி பேர் வந்துச்சுன்றத நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஆக்சுவலி என்னன்னா, அதாவது யூரோப்போ பிரெஞ்சோ இந்த மாதிரி அரசர்கள் இப்போ இந்தியாவுக்கு பிரிட்டிஷ் படையெடுத்து வந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி சவுத் அமெரிக்கால தானே அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் இருக்கு. அந்த இடத்துல இது படையெடுத்து போயிருக்காங்க. பிரெஞ்சு நாட்டு அரசர்கள், யூரோப் நாட்டு அரசர்கள், பிரிட்டிஷ் இவங்கெல்லாம் படையெடுத்து போயிருக்காங்க. அதுல இது படையெடுத்து போகும்போது அங்க வாழக்கூடிய காட்டோட நடுப்பகுதியில வாழக்கூடிய பழங்குடியின மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பயங்கர போர் நடந்திருக்கு இந்த 2 பேருக்கும். இந்த 2 மக்களுக்கும் அப்புறம் போர் நடந்துட்டு இருக்கும் போது முதல்ல ஆண்களை விட பெண்கள் தலைமையேற்று இந்த போரை நல்லா, அதாவது பெண்கள் நல்லா போர் செஞ்சாங்க.
ஆண்களை விட நல்லா வந்து பெண்கள் நல்லா சண்டை போட்டதுனால அரசர்கள்லாம் அமேசிங் அப்படின்ற ஒரு வார்த்தை அமேசிங் அது அமேஸ்ட் ஆச்சு. அந்த பெண்கள் பழங்குடியின மக்கள்ல எது சண்டை போட்டாங்க இல்லையா அந்த பெண்கள், அவங்களுக்கு பேரு ஆமசோனஸ் அப்படின்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த காட்டுக்கே ஆமசோன்னு பேர் வந்துச்சு இல்லையா. இப்போ வந்துட்டு அந்த பெண்களை விட இந்த மக்கள் பேரு, இந்த மக்களுக்கு எல்டோராடோல இருந்தா தங்கம் வருமா. ஸோ எல்டோராடோல இருந்து இந்த மக்கள் வரைக்கும் தங்கத்தை ஒரு விஷயமாவே மதிக்க மாட்டாங்க. இப்போ நம்ம சாதாரணமா பித்தளை, அலுமினியம், பிளாஸ்டிக் எல்லாம் யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்களுக்கு தங்க பிளேட்டு, தங்கத்துல வீடு, தங்கத்துல கப்பல், தங்கத்துல அரண்மனை, இது தங்கத்துல ட்ரெஸ், அந்த மாதிரி பயங்கர ரிச்சா. ஆக்சுவலி அப்போ தங்கத்தை அவங்க ஒரு விஷயமாவே மதிக்கல, அது ஒரு விஷயம். அண்ட் தென் இப்போ நான் சொன்னேன் இல்லையா எல்டோராடோல இருந்து இந்த மக்களுக்கு தங்கம் வருதுன்னு, இந்த ஆமசோன் ரிவர் வழியா தான் தங்கம் வருமா. ஆக்சுவலி அந்த முயிஸ்கா மக்கள் கிட்ட இருந்து இன்னொரு பழங்குடியின மக்களுக்கு தங்கம் வருது. ஆனா அந்த தங்கம் எங்கேயாவது வருது தெரியல, அவங்க அந்த தங்கத்தை எடுத்து யூஸ் பண்றாங்க இந்த மாதிரி. ஆனா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நகரம் இருக்கு அப்படின்னு மட்டும் தெரியும். அவங்கள அரசர்கள்லாம் இப்போ பிரிட்டிஷ் இந்தியாவை படையெடுத்ததை எப்படி கொடுமைப்படுத்தாங்களோ அவங்க கொடுமைப்படுத்தும் போது சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி எல்டோராடோ, அதாவது இந்த மாதிரி ஒரு நகரம் இருக்கு, இங்க இருந்துதான் தங்கம்லாம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா. இப்போ இந்த அரசர்கள்லாம் இது இந்த பழங்குடியின மக்களை டார்ச்சர் பண்ணாங்க இல்லையா, அதாவது முயிஸ்கா மக்கள் கிட்ட இருந்து தங்கம் எடுக்கிற ஒரு பழங்குடியின மக்கள் இன்னொரு பழங்குடியின மக்களை கொடுமைப்படுத்தினாங்க இல்லையா. நான் கூட சொன்னேன், இது பெண்கள் முன்னாடி நின்று போஸ்ட் செஞ்சாங்க. அந்த மக்கள் வந்துட்டு கடைசியில அழிஞ்சு போயிட்டாங்களாம். அண்ட் தென் அவங்க இப்ப கூட இருக்கலாம் மேபி. இப்போ ஜுவான் மார்டினஸ் தங்க நகரத்துக்குள்ள போய் என்ன பண்ணாரு பார்ப்போமா. மோஸ்டா ஜுவான் மார்டினஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அவரு அதாவது அவர் அந்த நகரத்துக்கு போன உடனே ஆக்சுவலி பழங்குடியின மக்கள் அவர் கண்ணு முடிச்சு பார்க்கும்போது ஒரு இடத்துல அந்த முயிஸ்கான்னு சொல்றாங்கல்ல அந்த மக்கள் சுத்தி நின்னாங்களாம். கண்ணை திறக்கும் போது சாவ போறோம்னு நினைச்சுதான் திறந்தாராம். பட் அவரை வந்துட்டு என்ன பண்ணாங்க, அந்த முயிஸ்கா மக்கள் வந்துட்டு கண்ணை, அதாவது ஒரு கருப்பு துணி இருக்குல்ல அது கண்ணை சுத்தி அவங்க வந்துட்டு போட்ல ரொம்ப தூரம் ஒரு 15 நாள் அந்த மாதிரி ஒரு தண்ணியிலே போட்ல நல்லா கூப்பிட்டு போனாங்களா. அது கண்ணை திறந்து பார்க்கும்போது பயங்கர ஆச்சரியப்படுறது. ஏன்னா அங்க பாக்குற இடம் எல்லாமே தங்கமா இருந்துச்சாம். ஆக்சுவலி நான் சொன்னேன் இல்லையா மக்கள் அங்க யூஸ் பண்றது தங்கம், இது அவங்க பிளேட்டு தங்கம், ட்ரெஸ் தங்கம், டம்ளர், ஈவன் கிளாஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா அது தங்கம், அரண்மனை கூட தங்கம். அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படாராம். அப்புறம் கடைசியில வந்துட்டு ஒரு 6 months லேட்டர் அந்த அரசர் வந்துட்டு இந்த ஜுவான் மார்டினஸ் அப்படின்ற ஒரு தனிப்பட்ட நபர் கிட்ட கேட்கும்போது, அதாவது எல்டோராடோட அரசர் இருக்காரு இல்லையா, அவரு ஜுவான் மார்டினஸ் கிட்ட இப்படி கேட்டாரு, இங்க இருக்கீங்களா இல்ல உங்க நாட்டுக்கே திருப்பி போறீங்களா அப்படின்னு ஒரு சின்ன கொஸ்டின் கேட்டப்ப அதுக்கு வந்துட்டு அவர் வீட்டு ஞாபகம் வந்ததுனால இல்ல நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். திருப்பி அவரை எப்படி கூப்பிட்டு வந்தாங்களோ அதே மாதிரி ஒரு கருப்பு துணியை போட்டு அவரை வந்துட்டு அந்த இடத்துல கொண்டு போயிட்டாரு. இதுதான் எல்டோராடோவோட ஒரு சிம்பிள் ஹிஸ்டரி. இப்போ ஆமசோன் ரெயின் ஃபாரஸ்ட் அண்ட் எல்டோராடோ பத்தி பார்த்தோம். ஸோ அடுத்த வீடியோ இன்னும் ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களுக்கு சந்திக்கிறேன். பாய்.